ஸோ ஆல் ஆஃப் யூ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். என்னோடய பேர் சின்னப்பாண்டி. நீங்கள் இப்போ தான் சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். தயவுசெய்து வீடியோ எல்லோரும் பார்க்குறாங்க, நிறைய பேர். நான் பார்க்குறவங்க யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதான் மேட்ரு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தென் இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கல அப்படிங்கன்னா நீங்கள் டிஸ்லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட்டில் என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுங்க. நான் கமெண்ட்டில் என்ன காரணம் சொல்கிறதுனால உங்களை எதுவும் சொல்லலை. நான் ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது, யாரும் எதுவும் உங்களையும் பண்ண போகிறது கிடையாது. ஸோ பிடிச்சிருந்தாலும் என்ன காரணம் அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வாங்க. ஸோ நம்ம வந்துட்டு எல்லாருக்கும் தெரியும், அதாவது நேற்று நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறது இன்றைக்கி நேற்று, அதாவது 20/5/2020 அன்னைக்கு பார்த்தோம்னா, அதாவது கர்நாடகாவோட கேபிட்டல் பெங்களூரில் பார்த்தோம்னா அன்றைக்கி மதியம் வந்து ஒரு மர்மமான சத்தம் ஒன்று கேட்டிருக்கு. ஸோ பூம் பூம்னு பாம் அடிக்கிற மாதிரி. ஆக்சுவலாக பாம் கிடையாது, ஆனால் பாம் அடிக்கிற மாதிரி அந்த சத்தம் கேட்டிருக்கு. ஸோ அந்த சத்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வந்துட்டு மர்மமான முறையில் சத்தம் கேட்கும். சத்தத்துக்கான காரணம் ரீசன் யாருக்கும் தெரியாதனால நிறைய பேர் வந்துட்டு சமூக வலைத்தளங்கள், அப்புறம் வந்துட்டு டிவி, இந்த மாதிரி இதில் மீடியாக்களில் வந்துட்டு பார்த்தோம்னா அவங்க வந்துட்டு கேள்விப்பட்ட காரணங்களை சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் சொன்ன காரணங்கள் வந்து என்னென்னு பார்ப்போம். லாஸ்ட்டாக வந்துட்டு என்ன காரணம், அதாவது அந்த சவுண்டுக்கு என்ன தான் காரணம் அப்படிங்கிற உண்மையான காரணத்தையும் நம்ம பார்ப்போம். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு என்ன காரணங்களோ ஒவ்வொரு ரீசனையும் அவங்க சொன்ன ஒவ்வொரு ரீசனையும் பார்ப்போம். ஸோ என்ன பார்த்தாங்கன்னா, அவங்க சொல்லியிருக்கிறது நிலநடுக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிலநடுக்கம் தான் இது, இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதுனால தான் இப்படி ஒரு சத்தம் கேட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிலநடுக்கம் வந்து ஆனால் வந்துட்டு நிலநடுக்கம் ஏற்படலை அப்படின்னு சொல்லி ரிக்டர் அளவுகளில் வந்துட்டு நிலநடுக்கத்துக்கான அந்தளவுக்கான ஒரு புள்ளி வந்து அங்கே சேவாகலை. ஏன்னா நிலநடுக்கம்னு எல்லோரும் சொன்னதுக்கு காரணம் என்ன பார்த்தோம்னா, பூமி வந்துட்டு அதர் அளவுக்கு, அதாவது அவங்க வீட்டுக்குள்ளே இருக்காங்கன்னா வீடே அதர் அளவுக்கு வந்துட்டு அந்த சத்தம் கேட்டிருக்கு. ஸோ எல்லாருமே என்ன நினச்சிட்டாங்க, உடனே நிலநடுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்து பார்த்துருக்காங்க. ஆனால் அந்தளவுக்கு ஒன்றும் இது இல்லை, ஆனால் திரும்ப சவுண்டு கேட்டிருக்கு. ஸோ ஆனால் நிலநடுக்கம் கண்டிப்பாக இல்லை. ஸோ ரெண்டாவது பார்த்தோம்னா வந்துட்டு இந்த அம்மன் புயல் கரையை கிடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் எங்கேயோ ஏதோ ஒரு ஊரில் ஏதோ ஒரு அம்மன் புயல் போகிற போக்கில் ஏதோ பண்ணிட்டு போயிடுச்சு. ஸோ அதனால தான் வந்துட்டு இந்த மாதிரி சத்தம் அப்படி பெருசாக கேட்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினச்சி பயந்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ இதே சமயத்தில் பார்த்தோம்னா வந்துட்டு இன்றைக்கி வரைக்கும் பூமியில் வந்து பார்த்தோம்னா வேற்றுக்கிரகவாசிகள் அப்படிங்கிற ஒரு அதுக்கான வந்து எந்த ஒரு, அதாவது அதிகாரப்பூர்வ ஆதாரமும் கிடைக்கலனாலும் வந்துட்டு வேற்றுக்கிரகவாசிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இந்தியாவுக்கு வந்திருக்காங்க, வந்துட்டும் போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு சம் ஃபோட்டோஸ், அதாவது மர்மமான முறையில் வந்துட்டு போயிருக்காங்கன்னு சொல்லி ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் வந்து இன்றைக்கி வரைக்கும் ஒரு சில ஃபோட்டோஸ் தான் அதுக்கும் ஆதாரமாக இருக்குது. ஸோ அந்த ஃபோட்டோவுமே வந்துட்டு அதாவது தெளிவான முறையிலேயோ ஒரு நம்ப தகுந்த தன்மையிலேயும் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் வேற்றுக்கிரகவாசிகளோட பறக்கும் தட்டு தான் அதாவது பூமிக்கு வந்துருச்சு, நம்ம ஏரியா பக்கத்தில் வந்து இறங்கியிருக்கு. ஸோ அதனால் அந்த தட்டு பூமியில் வந்து இறங்கின சத்தம் தான் அது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சோசியல் மீடியாவில் பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ இதே சமயத்தில் பார்த்தோம்னா வந்துட்டு எல்லாருக்கும் தெரியும் வந்துட்டு இப்போ நம்ம நாட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னா, வாட் ஹேப்பன்டு, அதாவது ஒரு இதில் கேட்பாங்க பார்த்தீங்களா, ஒரு பெர்ஃப்யூம் மிஸ்டில் வாட் ஹேப்பன் அப்படின்னா அந்த பெர்ஃப்யூம் பேர் சொல்லலாம் விரும்பல. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இங்கே இந்தியாவில் பார்த்தோம்னா, இந்தியா மட்டும் இல்லை வேர்ல்டு முழுக்கவே வாட் ஹேப்பனிங்னா கொரோனா ஹேப்பனிங். ஸோ இந்த சமயத்தில் கொரோனாவுக்கு மூலதனமான ஒரு நாடு வந்து சீனா. ஸோ நான் இனிமேல் சொல்லக்கூடிய விஷயங்களை இதாக சொல்லிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் பார்த்தோம்னா வந்துட்டு இந்த கொரோனா வந்து உலகம் முழுக்க பரவுனதுக்கு காரணமாக ஒரு அந்த குறிப்பிட்ட நாடு மேலே வந்து பார்த்தோம்னா வந்துட்டு உலக நாடுகள் வந்து சில நாடுகள் வந்து ஒரு பயங்கர கண்டோடு இருக்காங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக அமெரிக்காலாம் சொல்லப்போனால் இந்த கொரோனா ஆரம்பித்ததுலேருந்து சீனாவை தான் குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதே சமயத்தில் அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டிங்காக ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் இருக்குது. இதே சமயத்தில் பார்த்தோம்னா இப்போ இந்தியாவுமேன்ட்டு அவங்களோட கை கோர்த்துருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த சமயத்தில் பார்த்தோம்னா ஸோ அந்த மாதிரி நம்மளோட அண்டை நாடுகள் தான் வந்துட்டு இந்தியா மேலே பாம்பு எதுவும் போட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு கோணத்துலேயே வந்து விசாரணை இல்லாமல் போயிட்டு, அது மாதிரி மட்டும் இல்லாமல் நிறைய பேர் அப்படி தான் அப்படி இந்தனால தான் அப்படி சவுண்டு கேட்டிருக்காங்க, எந்த இடம் தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஃபேஸ்புக்கில் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட யூடியூப்லேயே நிறைய வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டு என்ன அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் பார்த்தோம்னா இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக ஸோ வந்துட்டு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா வந்துட்டு, நீ யாரும் பயப்பட தேவையில்லை, இது எந்த ஒரு ஏலியனோ வேற்றுக்கிரகவாசியோ இல்லை எங்கேயும் பாம்போ வெடிக்கலை. இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா ஃபேக்ட்ரி ஏதோ வெடிச்சிருச்சு, ரொம்ப நாளாக ஓடாமல் அந்த லாக்டவுன் பீரியடில் பராமரிக்காமல் ஓடாமல் இருந்து விஷவாயுலாம் கசிஞ்ச மாதிரி ஏதோ ஒரு ஃபேக்ட்ரியை ரன் பண்ணும்போது ஃபேக்ட்ரி வெடிச்சிருச்சோ அப்படின்னு சொல்லிலாம் நிறைய பேர் பீதி அடைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ யாரும் பயப்பட வேணாம். இது வந்துட்டு என்னென்னா, வழக்கமான விமானப்படை பயிற்சி வீரர்கள் வந்து விமான பயிற்சி செய்யும்போது தான் அந்த ஒரு சத்தம் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி சத்தம் வந்து எப்படி கேட்குதுன்னா,
அதாவது விமானம் வந்துட்டு அதாவது சவுண்டுக்குன்னு ஒரு ஸ்பீடு இருக்கும் இல்லைங்களா. லைட்டுக்கு வந்துட்டு இருக்கிறதுலே இன்றைக்கி வரைக்கும் இருக்கிற ஸ்பீடில் வந்துட்டு பார்த்தோம்னா லைட்டோட ஸ்பீடு, அந்த ஸ்பீடை விட இன்னும் இது வரைக்கும் முந்த முடியல. ஸோ அந்த மாதிரி லைட்டோட ஸ்பீடை விட மனுஷனால் பயணிக்க ஸ்பீடாக போக முடியும் அப்படிங்கிற ஒரு இது இருந்தால் வந்து மனிதன் வந்து 4ஆம் பரிமாணத்தை எட்டி விடுவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் பார்க்கணும்னா நீங்கள் யூடியூப்பில் நிறைய சேனல்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி முப்பரிமாணம், 4ஆம் பரிமாணம் இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்கணும்னா நீங்கள் பொதுவாக யூடியூப்பில் எந்த சேனல் மிஸ்டர் ஜிகே அப்படிங்கிற ஒரு சேனலில் கூட நீங்கள் பார்க்கலாம். அவர் கூட இந்த மாதிரி விஷயங்களை பற்றி அவர் இந்த மாதிரி விஷயங்களும் அதிகமாக பேசுவார். ஸோ இதே சமயத்தில் பார்த்தோம்னா ஒளி அதாவது சவுண்டு அப்படிங்கிற வேகத்தோடு, அந்த சவுண்டோட வேகத்தோடு ஒரு பொருள் வேகமாக பயணிக்கும் போது வந்து இந்த மாதிரி ஒரு இடி போன்ற ஒரு அமைப்பு சத்தம் முடிந்து கேட்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சரும். ஸோ அதாவது நேற்று விமானப்படை வீரர்கள் வந்து விமான பயிற்சியை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும்போது தான் வந்துட்டு நார்மலாக ஈடுபடும்போது இந்த மாதிரி தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி, அது சூப்பர் சோனிக் அப்படிங்கிற ஸ்பீடில் இருந்து சப்சோனிக் அப்படிங்கிற ஸ்பீடுக்கு மாற்றிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்பீடாக, அதாவது அந்த ஜெட்டை வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு ஏற்றும் போது வந்துட்டு சவுண்டோட ஸ்பீடை விட இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக போகும்போது அது வந்து ஒரு அதிர்வலைகள் ஏற்படுத்தும். அந்த அதிர்வலைகளோட சத்தம் தான் இது. ஸோ இதை தவிர வேறு எந்த ஒரு பீதியும் இல்லை. நீங்கள் யாரும் பொருளையை கிளப்ப வேணாம், யாரும் பீதி அடைஞ்சு பயந்துட்டு இருக்க வேணாம். ஏற்கனவே கொரோனாவால் நம்ம நிறைய பேர் பயந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் நீங்கள் யாரும் இந்த சவுண்டை பற்றி பயப்பட வேணாம். இது இந்த மாதிரி ஒரு விமானப்படை பயிற்சி வீரர்களோட இந்த சவுண்டு தான், விமானத்தோட சவுண்டு தான். அது இவ்வளோ ஸ்பீடாக போனதுனால இந்த சவுண்டு கேட்டுச்சு, யாரும் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இருந்தாலும் வந்துட்டு அதுக்கான ஆதாரங்கள் எதுவும் கிடைக்கலன்னே சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு டவுட்டு கிளியர் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் பெங்களூரில் இந்த சவுண்டு கேட்டது, அதாவது விமானப்படை வீரர்கள் விமானத்தில் பயிற்சி செய்யும்போது அந்த விமானம் வந்து ஸ்பீடாக போனால் தான் இதுக்கான காரணம். ஸோ யாரும் பீதி அடைய வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அதோட உண்மையான ரீசனும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் தரப்புலேருந்து, மத்திய அரசு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ யாரும் பீதி அடைய வேணாம்னு. ஸோ உங்களுக்கு டவுட்டு கிளியர் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அவங்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்குற ஒரே விஷயம் அந்த லைக் ஒன்று மட்டும்தான் நண்பா. லைக் பண்ணிடுங்க, பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணிடுங்க. ஆனால் கண்டிப்பாக லைக்கோ அல்லது டிஸ்லைக்கோ ஏதாவது பண்ணிட்டு போங்க பார்த்து முடிச்சுட்டு. நன்றி.